நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது சூர்யா டெக் சேனல். நாங்கள் சூர்யா. நம்ம வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம வந்து டிபி வச்சுருப்போம். அந்த டிபியை வந்து யாரெல்லாம் பார்த்துருக்காங்க, யாரெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு டவுட் வரும். இந்த டவுட் வந்து யாரெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு வரும். நம்ம டிபி அப்படி யார் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ தோணும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு டவுட் வந்துருந்தால் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான். நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் வைக்கக்கூடிய டிபியை வந்து இந்த மாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து யார் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, அதை வந்து எப்படி நம்ம செக் பண்ணிக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு செய்யுங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய வாட்ஸ்அப் டிபியை யாரெல்லாம் பார்த்துருக்காங்க அதை வந்து எப்படி செக் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்காக வந்து உங்களுடைய மொபைலில் ஒரு அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அந்த அப்ளிகேஷன் டவுன்லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே இன்ஸ்டால் அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அதை யூஸ் பண்ணி இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுடைய மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, பவர் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதில் ஒன்று தான் வியூட் மை ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஒரு கண் ஐக்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கேட்கும் ஒரு பர்மிஷன், ஓகே அக்ரி அப்படின்றத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் டிபியை வந்து யாரெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படின்ற லிஸ்ட் வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய டிபி யாரெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த ட்ரிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இந்த ஃபியூச்சர் வந்து கிடையாது. அதாவது நம்ம டிபி வந்து யாரெல்லாம் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் செக் பண்ண முடியாது. அதுக்காக நீங்கள் வந்து ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்ல. இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி உங்களால் பார்த்துக்க முடியும். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையான டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய டார்கெட் லைக் பார்த்தீங்கன்னா 5K வைக்கலாம். இருந்தாலே அந்த லைக் வராது. சரி, சும்மா வச்சு பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பண்ணாத ஆள் கொடுக்கோங்க. நான் வந்து இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள்கிட்ட இந்த வீடியோ பெறுவது நான் உங்கள் சூர்யா. பை பை.